ஹாய் ஹலோ நண்பர்களே. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஹாண்டட் ரயில்வே ஸ்டேஷன். அந்த ரயில்வே ஸ்டேஷனில் நைட் டியூட்டியில் யார் வேலை செய்தாலும் ஒரு பேய் வசியம் பண்ணி கூப்பிட்டு அவங்கள கொடூரமாக கொள்ளுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங்கில் பார்த்தா ஒரு பேய் வந்து அந்த ரயில்வே ட்ராக்கில் படுத்துக்கிட்டே கூப்பிடுது அவங்கள வசியம் பண்ணி. அந்த சமயத்தில் இந்த ஆம்பளை இது என்னடா இது ஏதோ ஒரு வித்தியாசமான உருவமாக இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு உட்காந்து யோசிக்க ஆரம்பிக்கிறான். அப்புறமேட்டுக்கு நடந்து போக ஆரம்பிக்கிறான். போனோடனே அந்த பேய்கிட்ட மாட்டிக்கிட்டான். மாட்டினோடனே அந்த பேய் கொடூரமாக அவனை கொன்று தீத்துடுது. தலை தனியாக காலை தனியாக. அதேமாரி வேற ஒருத்தன் வேலைக்கு வரான். அவனையும் வசியம் பண்ணி கூப்பிடுதான். அவனும் அந்த பேய் வசியத்தில் போகிறான். போனதுக்கப்புறம் அவன் செத்துட்டான் கொடூர முறையில். அதேமாரி அந்த ரயில்வே ஸ்டேஷன் ஒரு ஹண்டடாக இருக்கும். யாரெல்லாம் அந்த இடத்துல வேலை செய்ய வராங்களோ அவங்கெல்லாம் கொடூரமாக அந்த பேய் கொல்லுது. யாரெல்லாம் அந்த டார்கெட்டில் வராங்களோ அதேமாரி இன்னொருத்தவன் டார்கெட்டில் வந்ததுக்கப்புறம் அவனையும் கொடூரமாக கொன்று தீர்த்துருச்சு. அந்த இடத்துல யார் வேலை செய்ய வந்தாலும் எல்லாத்தையும் கொடூரமாக வித்தியாச முறையில் கொல்லுது. அடுத்தது வேறு ஒருத்தன் வந்துட்டான். அவனும் அதே நிலைமையில் போகிறான். இந்த வித்தியாசமான ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அன்டில் தட் டேக் கேர். பாய் பாய் ஆல்.